Hey guys, welcome back to my channel. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான vlog தான். ஆல்ரெடி இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. பட் ஸ்டில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Bothongo ரைனோ அண்ட் லயன் நேச்சர் ரிசர்வ்னு ஒரு ப்ரைவேட்லி ஓன்டு கேம் ரிசர்வ் இருக்குது ஜோஹான்ஸ்பர்கில். இது பார்த்திங்கன்னா 1600 ஹெக்டேர்ஸ் அளவுக்கு பெரிய ரிசர்வ் இது. அண்ட் இது வந்து மண்டேஸில் வந்து க்ளோஸாக இருக்கும். மற்றபடி எல்லா வீக் டேஸ் வீக்கெண்ட்ஸ்லேயும் வந்துட்டு ஓப்பனாக தான் இருக்கும். அதுவே வந்து ஏதாச்சும் பப்ளிக் ஹாலிடே வந்து மண்டேயில் வருது அப்படின்னா அன்றைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். இதோட என்ட்ரி ஃபீ பார்த்திங்கன்னா அடல்ட்ஸ்க்கு வந்துட்டு 220 ரேண்ட்ஸ் அண்ட் கிட்ஸுக்கும் பென்ஷனர்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா 140 ரேண்ட்ஸ். கிட்ஸ் வந்து ஃப்ரம் 3 இயர்ஸ் to 12 இயர்ஸ் வரைக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. லைக் கைடட் கேம் ட்ரைவ்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் செல்ஃப் கேம் ட்ரைவ் இருக்குது, அப்புறம் ஒரு வண்டர் கேம்னு ஒன்று இருக்குது. இந்த கேவ் வந்து 1898 வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இதுதான் வந்துட்டு 3rd லார்ஜஸ்ட் கேவ் இன் சவுத் ஆஃப்ரிக்கா. இது பார்த்திங்கன்னா 87 ஸ்டெப்ஸ் வந்துட்டு 40 டிகிரி ஆங்கிளில் நம்ம கீழே போகணும். 22 மீட்டர்ஸ் பிலோ த சர்ஃபேஸ் போகணும். அங்கேருந்து ஒரு எலிவேட்டர் வந்து நம்மளுக்கு வந்துட்டு அந்த கேவுக்கு கூப்பிட்டு போகும். பட் இப்போ வந்துட்டு அந்த மழை ரொம்ப வந்ததுனால அந்த கேவ் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா 3 ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் BRAAI ஏரியா இருக்குது, பிக்னிக் ஏரியா இருக்குது. ஸோ நம்மளே கொண்டு போய் பிக்னிக் பண்ணிக்கலாம். BRAAIக்கு வந்து ஒரு கயாஸ்க் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து ஸ்நாக்ஸு, டிஷ்ஷஸ்ஸு, ஃபுட்ஸு, அப்புறம் வுட்டு இதெல்லாமே வாங்கிக்கலாம் நம்ம. அப்புறம் பிக்னிக் பாஸ்கெட் எடுத்துகிட்டு போய் பிக்னிக் கூட பண்ணிக்கலாம். இந்த BRAAI ஏரியாவும் பிக்னிக் ஏரியாவும் வந்துட்டு இன்க்ளூடட் இந்த என்ட்ரி ஃபீ தான். டிக்கெட்லாம் வாங்கியாச்சு, நம்ம அப்படியே உள்ளே போயிடலாம். நாங்கள் சூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா செல்ஃப் கேம் ட்ரைவ். இது வந்து நம்மளோட ஓன் வெஹிக்கிளில் நம்ம போகலாம். 4x4 தான் போகணுன்னு அவசியம் கிடையாது, நார்மல் வெஹிக்கல்ஸில் கூட போகலாம். பட் சர்டன் ரோட்ஸ்க்கு மட்டும் 4x4 தான் போக முடியும். பட் இதுலேயே வந்து நம்ம எல்லா அனிமல்ஸும் பார்க்க முடிஞ்சது நம்மளால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் கேம் ட்ரைவில் வந்துட்டு ப்ரெடேட்டிவ் ஃபீடிங்னு இருக்குது. இதுதான் வந்துட்டு இங்கே ஒன் ஆஃப் த மோஸ்ட் பாப்புலர் ஆக்டிவிட்டீஸ். ஆனால் வந்து வீக்கெண்ட்ஸ்லேயும் பப்ளிக் ஹாலிடேஸில் மட்டும்தான் பண்ண முடியும். இதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா ஒரு சொவெனியூர் ஷாப்பும் இருந்துச்சு. ரொம்பவே க்யூட்டான ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ரேட்டும் ஓகேவாக தான் இருந்துச்சு. கேப்டவுனை கம்பேர் பண்ணும்போது ஜோஹான்ஸ்பர்க் வந்து கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். ஸோ ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓகேவான ரேஞ்சில் தான் இருந்துச்சு. பட் நான் எதுவுமே வாங்கலாங்க. ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த ஏரியாவில் சுற்றி பார்த்துட்டு போயிடலாம், வரும்போது ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அங்கே மட்டும் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு விண்டோ ஷாப்பிங் மட்டும்தான், எதுவும் வாங்கலை. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு பாப்கார்ன் சாப்பிட்டுட்டே போனால் சூப்பராக நம்மளை வரவேற்கிறாங்க. எங்கே எல்லா ஜூலியும் இருக்கிற மாதிரி இந்த டீர்ஸ் தான் வந்துட்டு இங்கே நிறைய இருந்துச்சு. அண்ட் நம்ம யூஸ்வலாக பார்க்குற மான்ங்க இல்லைங்க, எல்லாமே ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நிறைய வெரைட்டியான மான் பார்த்தோம் நாங்கள் இங்கே. அண்ட் அப்படியே பார்த்துட்டே உள்ளே போனால் சூப்பராக நம்ம தலைவர் 2 பேர் இருந்தாங்க. ஒரு பெரிய ரைனோ, அதோட குட்டி ரைனோ ஒன்று பால் குடிச்சிட்ருக்கு, அந்த குட்டி ரைனோ. ஸோ ரைனோஸை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரைனோஸ் வந்து ஒரு அழிஞ்சிட்டு வர இனம் தான். ஏன்னா பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 27,000 ரைனோஸ் தான் இருக்குது, வைல்ட் ரைனோஸ். அதில் பிளாக் பார்த்திங்கன்னா 2056 தான். அண்ட் ஒயிட் ரைனோஸ் பார்த்திங்கன்னா 12,968 ஒயிட் ரைனோஸ் இருக்குது. ஸோ இது எதுக்காக அழிஞ்சிட்டு வருதுன்னு பார்த்திங்கன்னா இதோட ஹார்னுக்காக தான் இதை வந்துட்டு வேட்டையாடிடுறாங்க. இதோட ஹார்ன் வந்து ஏதோ மெடிசினல் வேல்யூ இருக்கிறதுனால நிறைய அதை வந்து கொண்டுடுறாங்க அந்த ஹார்னுக்காக. பட் அந்த ஹார்ன் வந்து வெட்டினாலுமே வளரும். ஸோ அதனால் இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஃபஸ்ட்டே வந்துட்டு அந்த ஹார்னை வந்து வெட்டி விட்டுறாங்க. ஸோ ஹார்னுக்காக தானே வேட்டையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்னை ஃபஸ்ட்டே வந்துட்டு வெட்டி விட்டுறாங்க. ரைனோஸ் பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லி ஆகணும். மோஸ்ட்லி வந்துட்டு ரைனோஸ் ஆஃப்ரிக்காவில் தான் இருக்கும். அதுலேயுமே வந்துட்டு வைல்டு ஆஃப்ரிக்கன் ரைனோஸ் பார்த்திங்கன்னா 4 கண்ட்ரீஸில் தான் இருக்குது. எதுலனா சவுத் ஆஃப்ரிக்கா, நமீபியா, ஜிம்பாப்வே அண்ட் கென்யா. இதில் தான் வந்துட்டு மோஸ்ட் வைல்டு ஆஃப்ரிக்கன் ரைனோஸை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியும். என்ன தெரியுமா அது? ரைனோ. நீங்கள் சொல்லுங்கள். அங்கே போகிறோடி. 1 2 3. எல்லாம் நல்லா சாப்பிட்டு தூங்கின்னு இருக்காங்க போல. வா, அழகா இருக்குல்ல இந்த லயனு. ஒரே ஒரு லயனஸ். 1 2 3 4
4 5 6 ரெண்டு லைனஸ் எங்க இருக்கு ரெண்டு லைனஸ் தோ இதுவா அப்புறம் அங்க முடியல அது எல்லாமே லைனஸ் தான் முடி இருந்தாதான் லைன் ஓகே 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 ஒரே ஒரு மேல் லைன் அப்பனா இது இந்த சிங்கம் புலியெல்லாம் மட்டும் எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிச்சே போகாது. அந்த பயங்கர கம்பீரமாக அப்படியே ஒரு ஃபியர்ஸோட பார்க்கவே செம்ம ஜைஜான்டிக்காக வேறு லெவலில் இருந்துச்சு அந்த ஃபீலே. நிறைய வாட்டி பார்த்துருக்கோம், பட் இருந்தாலுமே ஒரு ஒரு வாட்டி பார்க்கும்போதும் அது புதுசாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே பயமாகவும் இருக்கும், அட் த சேம் டைம் எக்ஸைட்டடாகவும் இருப்போம். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸே. ஸோ பிக் கேட்ஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும். இந்த 5 பிக் கேட்ஸ் வந்துட்டு லயன், டைகர், ஜாகுவார், லெப்பர்ட் அண்ட் ஸ்னோ லெப்பர்ட். நிறைய பேர் வந்துட்டு சீட்டாஸ், நானுமே வந்துட்டு சீட்டாவுமே பிக் கேட்ஸ் தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் சீட்டாஸ் வந்துட்டு பிக் கேட்ஸில் சேராது. அந்த 5ஓட குணாதிசயம் வேறு, சீட்டாவோட குணாதிசயம் வேறு. இங்கே ப்ரௌன் லைன்ஸும் இருக்குது, ஒயிட் லைன்ஸும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ப்ரௌன் லைன்ஸ் தான். அது மட்டும் இல்லை, இங்கே ஆஃப்ரிக்கன் வைல்ட் டாக்ஸும் இருக்குது, அப்புறம் சீட்டாஸும் இருக்குது. பட் சீட்டாஸும் வைல்ட் டாக்ஸும் நாங்கள் பார்க்கல. வைல்ட் டாக்ஸ் ஆச்சு எங்கேயோ 1 2 இருந்துச்சு. பட் சீட்டாஸ் வந்துட்டு சுத்தமாக பார்க்கவே முடியல. ஃபுல்லாக உள்ளே போயிட்டு சுற்றிட்டு வந்துட்டோம். நாங்கள் வெளில வந்து கேட்டதுக்கு இப்போ தானே ஃபீட் பண்ணோம், அதனால் வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லா புஷ்ஷியான ஏரியாவில் போய் தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அந்த சீட்டா இருந்த இடமுமே அப்படி தான் இருந்துச்சு. இங்கே இந்த லைன் இடம்லாம் காலியாக இருக்குல்ல, பட் அது வந்து அந்த மாதிரி இல்லை, ஃபுல்லாக வந்துட்டு புஷ்ஷியாக தான் இருந்துச்சு. ஸோ சீட்டாஸ் வந்து நம்மளை சீட் பண்ணிடுச்சு. இந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே முன்னாடி உட்காந்துருக்குல அழகாக இருக்கு பாரு. காக்கா, காக்காட உப்பு அது போச்சு. இப்போ பார்க்கல நீ காக்காக்கா அந்த ரியாக்ஷனான்னு கேட்காதீங்க. இங்கே காக்காலாம் பார்க்கவே முடியாது நம்ம ஊர் மாதிரி. அஞ்சு இருக்கு. எல்லாமே தூங்கி இருக்கு. பரவாயில்ல, இதாச்சு. ஹலோ, can you turn this side? Hello. No comments. Simply wait. டீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இது டாங்கி மாதிரியும் இருக்கு, மான் மாதிரி இருக்கு. So the pieces that you are are the ones that you able to throw over the head. So the rest they will get once you done through all the family. என்னோடய லைஃப்லேயே இதை ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒயிட் டைகர் பார்க்குறேன். அந்த மொமெண்ட்டே எனக்கு பயங்கர சர்ரியலாக இருந்துச்சு. சின்ன வயசுலலாம் படிச்சிருப்போம்ல நம்ம ஒயிட் டைகர்ஸ் பற்றி, பட் நம்மலாம் எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு இருந்தேன். இன்ஃபேக்ட் எங்களுக்கு இங்கே இருக்குதுன்னு கூட தெரியாது. சும்மா அந்த சைடு என்ன தான் இருக்குதுன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தப்போ, அதுவும் கரெக்டாக நம்ம வந்துட்டு அந்த சாப்பாடு போடுற டைம் போனோம். வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த சத்தத்தெல்லாம் கேட்டிங்களா, பயங்கர அலறலாக தான் இருந்துச்சு அந்த சத்தமே. அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இந்த ஒயிட் டைகர்ஸ்க்கும் ஆரஞ்ச் டைகர்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் டைகர்ஸ் வந்துட்டு பிக்கர் அண்ட் ஸ்ட்ராங்கர் அண்ட் அக்ரெசிவ் தென் ஆரஞ்ச் டைகர்ஸ். We have the lynx. We have a female and a male.
இந்த அனிமலை நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் கேள்வியும் படுறேன். இவங்க சொன்ன மாதிரி இதோட நேம் வந்து லிங்க்ஸ். இது வந்து ஒரு மீடியம் சைஸ்டு கேட் அண்ட் மெம்பர் ஆஃப் பிக் கேட் ஃபேமிலின்னு சொல்கிறாங்க. இது நார்த் அமெரிக்கா, ஏஷியா, யூரோப்பில் தான் இருக்கும், ஆஃப்ரிக்காவில் கிடையாது. இன்ஃபேக்ட் பிக் கேட் லவர்ஸ்க்கு வந்துட்டு இதுதான் ஃபேவரட்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு அதோட இயர்ஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும், அது அப்புறம் லாங் ஃபர் இருக்கும், அதுக்கப்புறம் இதோட எக்ஸப்ஷனல் ஹண்டிங் ஸ்கில்ஸ்னாலையும் இதை பிடிக்குமா. ஓகே ஓகே ஓகே. Let them wait for their own meal. முன்னாடி போகக்கூடாது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்குது லெப்பர்ட்ஸ். சீட்டாக்கும் லெப்பர்ட்ஸ்க்கும் வந்துட்டு எப்படி டிஸ்டிங்விஷ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சீட்டாஸ்க்கு வந்துட்டு சாலிட் ரவுண்ட் ஸ்பாட்ஸ் இல்லைன்னா ஓவல் ஸ்பாட்ஸ் இருக்கும். பட் லெப்பர்ட்ஸ்க்கு வந்துட்டு இந்த ரோசெட்ஸ் மாதிரி இருக்கும் அந்த ஸ்பாட்ஸு. லெப்பர்ட்ஸ் வந்து சீட்டாஸை விட சின்னதாக இருக்கும், பட் ரொம்ப ஸ்ட்ராங்கர் தென் சீட்டா. லெப்பர்ட்ஸால் அதோட 3 times ஹெவியாக இருக்கிற வெயிட்டை வந்துட்டு தூக்கி போக முடியும். அண்ட் அது வந்து மரத்துலேயும் தாவ முடியும். ஸோ அந்த ஃபுட்டே பார்த்தீங்கன்னா மேலே தான் வச்சுருப்பாங்க அவங்களுக்கு. அது போயிட்டு எடுக்குது பாருங்கள். அது பாத்தியா, அது ஜாகுவார் இல்லை, அதுவும் லெப்பர்ட் தான். அதுலேயும் டாட்ஸ் இருக்கு பாரு. எங்களை மாதிரி நீங்களும் இதை வந்துட்டு ஜாகுவார்னோ இல்லை பிளாக் பேந்தர்னோ நினச்சிக்காதீங்க. இதுவுமே லெப்பர்ட்ஸ் தானா. கலர் மட்டும் வேரி ஆகும். பிளாக் லெப்பர்ட்னு சொன்னாங்க. அண்ட் கிட்ட போய் பார்த்தா தான் அந்த ஸ்பாட்ஸ்லாம் நல்லா தெரியுது. Some meat on a tire there. So these guys, they both wanna do some action together. So you'll see once you open the gate, they both wanna jump on the pulley. So there's a winner and a loser there. So you can see the black one. They also have spots. So it's just the color. So when the mutation are too low, that's where you'll find the black one. So it's just the color only. She has a spot like a normal one. So I hope your phones are ready. These guys are smart. Sure. Yo. Yes, for her we normally place the meat there. So today we've changed. Okay, it's such in there. அம்மா அங்க பாரு, அங்க பாரு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் ஜாகுவார். லெப்பர்ட்ஸ் மாதிரியே நார்மல் ஜாகுவாரும் இருக்குது, பிளாக் ஜாகுவாரும் இருக்குது. ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெப்பர்ட்ஸ்க்கும் இதுக்கும், லெப்பர்ட்ஸை விட இது வந்து மஸ்குலராக இருக்கும். பார்க்கும்போதே நல்லா முழுக்கும் தான் இருந்துச்சு. அண்ட் இதோட பாடி வந்து காம்பேக்டாக இருக்கும், ஹெட்டு வந்து பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதோட டெய்ல் வந்து ஷார்ட்டராக இருக்குமா லெப்பர்ட்ஸை விட. இது வந்து நாட் நேட்டிவ் டு ஆஃப்ரிக்கன் காண்டினென்ட். கிடைக்கிறதெல்லாம் வேட்டையாடி சாப்பிடுமா இது. இன்ஃபேக்ட் கேட்ஸ்லேயே வந்துட்டு இதோட பைட் தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான பைட்டுன்னு சொல்கிறாங்க. அண்ட் இது மோஸ்ட்லி வந்துட்டு தனியாக இருக்கதா ப்ரிஃபர் பண்ணுமா. அண்ட் போத் டே அண்ட் நைட்டில் வந்துட்டு ஹண்ட் பண்ணுமா.
லாஸ்ட்டாக சீட்டாஸ் தான் பார்த்தோம். இதில் லெஃப்ட்டில் இருக்கிறது ஃபீமேல், ரைட்டில் இருக்கிறது மேல். இந்த ஃபீமேல் சீட்டா பார்த்தீங்கன்னா அந்த பீஃபோ இல்லை வேறு எதுனா மீட்டு போட்டால் சாப்பிடாதா, ஹார்ஸ் மீட் மட்டும்தான் சாப்பிடுமா. அதுக்கு எப்படியோ தெரிஞ்சிடுமா அது என்ன மீட்னு. இன்றைக்குமே ஹார்ஸ் மீட் தான் போட்டாங்க. போட்ட உடனே அதுதான் எடுத்துகிட்டு ஓடிடுச்சு இந்த மேல் பாவம். She will come if we're having a horse meat. Besides the horse meat, she won't come. So for this guy, he will come and say, so let's let them and see. Right, ladies and gentlemen, thank you for joining us. That's where we end with our feeding tour. Have a safe trip home. Thank you very much. தேங்க்யூ. அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்களோட பர்த்டேஸ் அன்றைக்கி போனீங்கன்னா இங்கே வந்து என்ட்ரி ஃபீ வந்துட்டு ஃப்ரீ தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இதுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு ஸ்னேக் அண்ட் ரெப்டைல் பார்க்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கன் கார்டன் இருக்குது, வாட்டர்ஃபால் பார்க் இருக்குது, ஸ்னேக் ஷோ இருக்குது. ஸ்னேக் ஷோ வந்துட்டு எக்ஸப்ட் ஃப்ரைடேஸ் என்றைக்கு வேணா இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த என்ட்ரன்ஸ் ஃபீலே இன்க்ளூடட் தான். பட் நாங்கள் இங்கெல்லாம் போகல, எங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் நாங்கள் போகல. ஜென்ரலாகவே எங்கள் 2 பேருக்குமே ரெப்டைல்னால் அவ்வளோ பிடிக்காது. அது மட்டும் இல்லை, crocodile ஆல்ரெடி நிறைய பார்த்தாச்சு. அது பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்கும். அண்ட் பசியும் எங்களுக்கு அரௌண்ட் 4 o'clock போல் ஆயிடுச்சு. ஸோ போயிட்டு தான் சாப்பிடணுன்றதுனால நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்காமடேஷனும் இருக்குது, சேலட்ஸ் இருக்குது, அப்புறம் லாகின் கேபின்ஸ் இருக்குது, ஸ்டோன் ஹவுசஸ் இருக்குது. இந்த ஸ்டோன் ஹவுசஸில் மட்டும் எலக்ட்ரிசிட்டி கிடையாது, மற்ற இடத்துலலாம் உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி இருக்கும். ஸோ அக்காமடேஷன் வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, cradle பைக் பார்க்னு ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன்லாம் வந்துட்டு சைக்கிள் ரெண்ட் பண்ணி சைக்கிள் ட்ராக் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, நிறைய பசங்க இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you. Bye-bye.